Hi friends, welcome to our channel howtofinally. நீங்கள் இன்னுமே நம்ம சேனலில் போகிற வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நாம இன்னைக்கு இந்த வீடியோல ரொம்பவே ஒரு இம்பார்ட்டன்ட் அண்ட் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் சார்பாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மள இப்போ எல்லோருமே இந்த ரயில் பயணத்தை தவிர்க்கவே முடியாது. நீங்க ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகணும் அப்படின்னா மேக்சிமம் கன்வீனியன்ட்டா எல்லாரும் ஃபீல் பண்றது இந்த ரயில் பயணம் தான். இந்த ரயில் பயணம் நீங்க மேற்கொள்றதுக்கு இதற்கு முன்னர் பாத்தீங்க அப்படின்னா 120 நாள், அதாவது நீங்க இன்னையில இருந்து 120 நாள் வரையும் உங்களுடைய டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். அதாவது நீங்க இன்னைக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இன்னையில இருந்து 120 நாள் வரையும் அந்த டிக்கெட், அந்த 120 நாட்களுக்கு உண்டான டிக்கெட் ஓப்பன்ல இருக்கும். இப்ப அதை கொஞ்சம் குறைச்சி ஒரு புதிய சர்க்குலர் ஒன்று விட்டுருக்காங்க. அதை பத்தி டீட்டெயிலா பார்த்துருவோம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. டைம் லிமிட் ஃபார் அட்வான்ஸ் ரிசர்வேஷன், அதற்கு பெயர் அட்வான்ஸ் ரிசர்வேஷன் சொல்லுவாங்க. முன்பதிவு, நீங்க ஒரு ஊருக்கு போறீங்க அப்படின்னா முன்பதிவு செய்வீங்க. இதற்கு முன்னர் 120 நாள் இருந்தது. இப்ப அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இட் ஹாஸ் பீன் decided that with the effective from 1/11/2024 the existing time limit for advanced reservation by trains will be reduced from 120 days to 60 days. இதற்கு முன்னர் இருந்த 120 நாள்ல இருந்து 60 நாள் அப்படின்னு குறைத்து இருக்காங்க. இந்த அட்வான்ஸ் ரிசர்வேஷன் 60 நாளுக்குள்ள தான் நீங்க பண்ண முடியும். இதற்கு முன்னர் 120 வச்சிருந்தாங்க, இப்ப வெறும் 60 நாள் ஆக்கிட்டாங்க. இதனால என்ன பயன் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. அதை நம்ம பின்னால பார்ப்போம். வித் எஃபெக்டிவ் ஃப்ரம் 1/11/2024, அதாவது அடுத்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து தி ஏஆர்பி அட்வான்ஸ் ரிசர்வேஷன் வில் பி ஆஃப் 60 days அண்ட் புக்கிங்ஸ் வில் பி டன் அக்கார்டிங்லி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுல என்ன சொல்லியிருக்காங்க நெக்ஸ்ட் அப்படின்னு பாருங்க. புக் யுவர் டிக்கெட் நவ் 60 days இன் அட்வான்ஸ். இதற்கு முன்னர் 120 days இருந்தது, இப்ப 60 days ஆகியிருக்காங்க. வித் எஃபெக்டிவ் ஃப்ரம் 1st November 2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால என்ன பயன் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. பெனிஃபிட்ஸ் ஆஃப் ரெடியூசிங் ரிசர்வேஷன் டைம் ஃப்ரம் 120 to 60 days. இந்த அட்வான்ஸ் ரிசர்வேஷன் 120 நாள்ல இருந்து 60 நாளா குறைத்ததற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெடியூசஸ் கேன்சலேஷன்ஸ் அண்ட் எம்டி சீட்ஸ். இது அதிகமான கேன்சலேஷன் அண்ட் சீட் ஆக்குபையை குறைக்கும் அப்படின்னு சொல்லி, இதனால நிறைய பேர் அவங்களோட சீட்டு அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லோயர் நோ ஷோ ரேட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரிவென்ட்ஸ் டிக்கெட் ஃப்ராட் அண்ட் இம்பர்சனேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமா நடக்கக்கூடிய டிக்கெட் ஃப்ராடை நம்ம தடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கரேஜஸ் ticket holding by non-travelers, no effect on general class ticket purchases, improves demand forecasting and train planning. இதனால அதற்கு எந்தெந்த நாட்கள்ல டிமாண்ட் அதிகமா இருக்கு, அதற்கு ஏற்றது போல ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் விடுறதா இருக்கட்டும், வேற ட்ரெயின் விடுறத அரேஞ்ச் பண்றதுக்கு அந்த ட்ரெயின் பிளானிங்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனாலதான் மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸ் இந்த அட்வான்ஸ் ரிசர்வேஷனை 120 நாட்கள்ல இருந்து 60 நாட்களா குறைத்திருக்காங்க. இது நடைமுறைக்கு வர்றது நவம்பர் 1ஆம் தேதியிலிருந்து இந்த நடைமுறை வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வித் எஃபெக்டிவ் ஃப்ரம் 1/11/2024 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால நீங்க அடிக்கடி ட்ரெயின்ல டிராவல் பண்ற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அட்வான்ஸ் புக்கிங் இனிமேல் 120 நாள் கிடையாது, வெறும் 60 நாட்களாக குறைத்திருக்காங்க. இதை மனதில் வைத்துக்கோங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் மற்றும் நீங்க ஏதோ குரூப்ஸ் வச்சுதான் அந்த குரூப்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைஞ்சிருப்பேன் நாங்கள் நம்புறோம். இந்த வீடியோக்கு ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மேலும் பல நல்ல தகவலோட நம்ம சேனல்ல டெய்லி ஒரு வீடியோ போட்டுட்டு வரோம். இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.